வாழ்க வளமுடன். God bless you my dear children. லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? கன்ஜங்ஷன்ஸை பற்றி நம்ம யூனிட் 2ஓட கிராமர் பார்ட். ஓகேங்களா? இது வந்து அடுத்தது வந்து லிங்கர்ஸ் அண்ட் கனெக்டர்ஸ். ஓகேங்களா? இதுவும் அதே யூனிட் 2 பின்னால் தான் வருது நமக்கு, செகண்ட் யூனிட் பக்கத்தில் 12th. ஸோ நமக்கு இந்த லிங்கர்ஸ் கனெக்டர்ஸும் எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ லிங்கர்ஸ் கனெக்டர்ஸ் அப்படின்னாலே நமக்கு லிங்கர்ஸ் அண்ட் கனெக்டர்ஸ்னாலே லிங்க் பண்ணுறது அப்படின்னும் போதே நமக்கு இணைப்பு அப்படிங்கிறது ஞாபகம் இருக்குது. மோரல்லஸ் நம்ம கன்ஜங்ஷன்ஸ் மாதிரி தான். ஆனால் இதுவும் எப்படி ஒரு வார்த்தையாக இருக்கலாம் அல்லது ஒரு ஃப்ரேஸாக இருக்கலாம். அது வந்து இரண்டு விஷயங்களை இணைக்கிறதுக்காக யூஸ் பண்ணும்போது நாம் அதை லிங்கர்ஸ் அண்ட் கனெக்டர்ஸ் சொல்கிறோம். இதில் வந்து ஒரு 4-5 டைப் நமக்கு இருக்குது. எப்பெல்லாம் நம்ம அதை யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு மெத்தடை நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல டைமுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இப்போ வந்து எப்போ வந்து நான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சனோ அப்போ தான் நான் முதல்ல நான் வந்து உள்ளே இருந்தால் இவரை வந்து ஆண்டியை பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ when I entered into the house அப்படின் போது அந்த when யூஸ் பண்ணுறோம் இல்லையா? அப்போ அந்த எப்பொழுது அப்படிங்கிறதெல்லாம் அந்த டைமை பற்றி நம்ம சொல்லும் போதெல்லாம் அதுக்காக என்ன பண்ணுவோம், நம்ம அந்த லிங்கர்ஸ் அண்ட் கனெக்டர்ஸை யூஸ் பண்ணோம். இல்லது ஆஃப்டர் ஐ ஹவ் கம்ப்ளீட்டட் மை ஒர்க்கு அப்படின்னும் போது அப்போ அந்த ஆஃப்டர் யூஸ் பண்ணுவோம். while I was driving my car, I saw one ஏதோ ஒரு இன்சிடென்ட். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு டைமுக்காகவும் நம்ம லிங்கர்ஸ் அண்ட் கனெக்டர்ஸை நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அடுத்து வேற எப்போ யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா டைம்னா நேரம்னு சொன்னேன். நெக்ஸ்ட் வந்து கான்ட்ராஸ்டான ஒரு விஷயம், அதாவது எதிரான ஒரு விஷயம். பீயிங் இஸ் புவர், இஸ் வெரி ஜெனரஸ். அவன் ரொம்ப வந்து புவராக இருந்தாலும் அவன் வந்து ரொம்ப ஜெனரஸாக என்ன பண்ணுற எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறாப்புல. இன்ஸ்பைட் ஆஃப் சிக் வந்து என்ன அர்த்தம்? அவன் ரொம்ப உடம்பே முடியலனாலும் ஹீ டர்ன் அவுட் டு த ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு அவன் வந்திருந்தான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா சொல்கிறோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து இப்போ இந்த மோசமான நிலையில் இருந்தால் கூட அவங்க அந்த வேலையை பண்ணாங்க அப்படின் போது அந்த கான்ட்ராஸ்டான விஷயத்துக்கு நாம் இந்த லிங்கர்ஸ் அண்ட் கனெக்டர்ஸை நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்தது எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? ரிசல்ட்டுனா முடிவுன்னு என்ன அர்த்தம்னா ஏதோ ஒரு எக்ஸாம் எழுதுன முடிவுன்னு அர்த்தம் இல்லை. இப்போ நான் ஒரு வேலையை செஞ்சேன், அதனால வந்து இந்த முடிவு எடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு வந்து நான் என்ன சொன்னோம், இன்னைக்கு வந்து பஸ்ஸு லேட்டு, அதனால நான் என்ன பண்ணேன், ஸ்கூலுக்கு லேட்டாக போனேன் அப்படி சொன்னோம்ல. அந்த மாதிரி ஆஸ் அ ரிசல்ட். அதே மாதிரி therefore, so that இந்த லிங்கர்ஸ் எல்லாம் அந்த மாதிரியான ரிசல்ட், ஒரு காரணத்துக்காக நம்ம என்ன பண்ணுறோம், இது மாதிரி நடந்ததுனால நான் இந்த முடிவு எடுத்தேன், அதனால் இந்த வேலையை செஞ்சேன் அப்படின்னும் போது இந்த வேர்ட்ஸ் எல்லாம், இந்த லிங்கர்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் காஸ் அண்ட் ரீசன் என்ன அர்த்தம்னா காரணம், அதனுடைய எஃபெக்ட். இப்போ பாருங்க சீன்ஸு. இப்போ டியூ டு ஹெவி ரெயின், ரொம்ப ஜாஸ்தி மழை பெஞ்சதுனால என்னால் ஐ குட் நாட் அட்டெண்ட் த பார்ட்டி, என்னால் அந்த பார்ட்டியை அட்டன் பண்ண முடியல. ஓகேவா? பிகாஸ் நம்ம நிறைய யூஸ் பண்ணல. எப்போ பாரு ஏன்னா அப்படின்னு சொல்லி நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்போ அந்த பிகாஸ் இந்த லிங்கர்ஸ் எல்லாமும் நாம் ஒரு ஏதாவது ஒரு காரணம் சொல்கிறதுக்கோ அந்த மாதிரி ஒரு ரீசன் சொல்கிறதுக்காகவோ நம்ம யூஸ் பண்ணுற லிங்கர்ஸ் இதெல்லாம். அடுத்த லிங்கர்ஸ் பாருங்கள் அடிஷன் என்ன அர்த்தம்னா, அதாவது நான் அந்த பொண்ணு வந்து இப்போ போயம் எழுதுவா, அதே நேரத்தில் நாவலும் எழுதுவா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ வந்து அடிஷனாக அதையும் செய்வா, இன் அடிஷன் டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால ஷீ ரைட்ஸ் வந்து போயம், இன் அடிஷன் டு என்ன பண்ணுவா, ரைட்ஸ் வந்து நாவல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ வந்து அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக இது மட்டும் இல்லை, இதுவும் அவங்க சேர்த்து செய்வாங்க அப்படின்னும் போது அதே மாதிரி ஆஸ் வெல் அஸ் சொல்கிறோம் இல்லையா? ஷீஸ் a good dancer as well as a singer அப்படின்னு சொல்கிறோம்ல. டான்ஸரும் அதே நேரத்தில் சிங்கரும் கூட. அந்த மாதிரி எல்லாம் நாம் அடிஷனாக நம்ம எக்ஸ்ட்ராவாக ஒன்று சேர்த்து சொல்லணும் போது இந்த மாதிரியான வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். இது நான் உங்களுக்கு ஸ்லைடாகவும் கொடுக்குறேன். ஸோ என்னென்ன லிங்கர்ஸ் அந்த இது வந்து என்னென்ன விஷயத்துக்காக என்னென்ன வார்த்தைகளை நம்ம போடுவோம். இப்போ டைமுக்கு என்ன போடுவோம், கான்ட்ராஸ்டான விஷயத்துக்கு எதை போடுவோம், ஒரு ரிசல்ட்டுக்காக என்ன போடுவோம், அதே மாதிரி காரணம் கற்பிக்கிறதுக்காக எதை யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து இன் அடிஷன் நம்ம எதை வந்து எக்ஸ்ட்ராவாக கூடுதலாக சொல்லும்போது என்னென்ன வேர்ட்ஸை யூஸ் பண்ணுவோங்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஸ்லைடாக கொடுக்குறேன். அதுக்கப்புறம் உங்களோட +2 புக்கோட புக் பேக் எக்ஸசைசஸ் எல்லாத்தையுமே பிரிண்ட் அவுட்டாக கொடுத்து நான் அதை வேர்ட்ஸில் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு அந்த வீடியோ பண்ணிடுறேன். ஸோ உங்களுக்கு எக்ஸாம் டைமில் இதை எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட புக் பேக் எக்ஸசைசஸை நீங்கள் காதாலே கேட்கும்போது என்னென்ன சென்டென்ஸுக்கு என்னென்ன ஆன்சர்ஸ் வருது,
எதனால் அந்த ஆன்சர்ஸ் வருது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இது காதால் கேட்கறது நல்லா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எப்போ வேணாலும் இந்த வீடியோ எடுத்து போட்டு பார்த்துட்டு போகிறீங்க குவார்டர்லினாலும். ஏன்னா யூனிட் 2ங்கிறது குவார்டர்லிக்கு வரும், ஹாஃப் வேலிக்கு வரும், உங்களுக்கு ரிவிஷனுக்கும் வரும், ஆனுவலுக்கும் வரும். ஸோ ஒவ்வொரு டைம் நீங்கள் எடுத்து ஒரு தடவை காதில் கேட்டுட்டிங்கன்னா அது என்ன ஆகும், உங்களுக்கு நிறைய முறை இப்போ கேட்க கேட்க உங்களுக்கு நல்ல மைண்டில் செட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சென்டென்சஸ் யூஸ் பண்ணும்போது கூட இந்த மாதிரி வார்த்தைகளை எங்கே போடணுங்கிறது உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்போது உங்களோட ஃப்ளூயன்சி ஆஃப் இங்கிலீஷும் வந்து நல்லா டெவலப் ஆகும். ஓகேவா? அடுத்தது நம்ம இப்போ 3ல் உங்களோட புக்கில் வந்து பேஜ் நம்பர் 48 இருக்க எக்ஸசைஸ் இதில் வந்து ரிலேட்டிவ் கன்ஜங்ஷன்ஸ் வச்சு ஃபில்அப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டுக்கு என்ன வரும்? ஏலன்னா ஷீ இஸ் சச் அன் அண்டர்ஸ்டாண்டிங் பர்சன் தட் எவ்ரிபடி லைக்ஸ் டு பி வித் ஹர். அதாவது சச்சும் தட்டும் அந்த இடத்துல நம்ம ஃபில்அப் பண்ண வேண்டியிருக்கும். பி பாருங்களேன், சூரஜ் ஆன் இருக்குது, டைப்ரைட்டர் கம்ப்யூட்டர்னு 2 விஷயம் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த இடத்துல என்ன இருக்கும்? போத்துன்னு வரணும், ரெண்டுமே அப்படின்னு. அப்போ போத்து டைப்ரைட்டர் அண்ட் கம்ப்யூட்டர், அவன் வந்து ரெண்டுமே வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கான். அடுத்தது பாருங்களேன், சியில் முதல்ல நான் சொன்னேன் இல்லைங்களா, குட் சிங்கர் குட் டான்சர் அப்படின்னு வந்தாலே நாட் ஒன்லி பட் ஆல்சோ அப்படிங்கிறது வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது ரெண்டுமே பேராக வர்றதுனால சிங்கர் மட்டும் இல்லை டான்ஸரும் கூடங்கிறதுனால வாணி இஸ் நாட் ஒன்லி எ குட் சிங்கர் பட் ஆல்சோ எ குட் டான்சர் அப்படின்னு வரணும். அடுத்தது பாருங்கள், அமித் டிட் நாட் நோ டேஷ் இஸ் ஃபாதர் மீட் இஸ் கிளாஸ் டீச்சர் நாட். அதாவது அமித்துக்கு வந்து தெரியல அவங்க அப்பா வந்து அவங்க கிளாஸ் டீச்சர் மீட் பண்ணாரா இல்லையான்னு. அந்த மாதிரி இதில் கொஸ்டின் ஃபார்மில் வரும்போது வெதர் அப்படிங்கிறத யூஸ் பண்ணோம். அப்போ வெதர்னு வரும்போது ஆறுங்கிறத யூஸ் பண்ணணும். அப்போ வெதர் இஸ் ஃபாதர் மீட் இஸ் கிளாஸ் டீச்சர் ஆர் நாட் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்கள், ஐ வுட் ஸ்டார் பிக். இதுதான் அங்கே மெயின். நான் ஸ்டார்னா பட்னியாக கிடக்க மாட்டேன், பிச்சையும் எடுக்க மாட்டேன். அப்போ வந்து ரெண்டுமே நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு இல்லை அப்படிங்கிற சொல்கிறதுக்காக தான் நெய்தர் நார்னு யூஸ் பண்ணோம். ஓகேங்களா? ஐ வுட் நெய்தர் ஸ்டார் நார் பெக். ஓகேங்களா? ஏன் என்ன கொடுத்துருக்குன்னா, ஐ குட் நாட் கம்ப்ளீட் மை பேப்பர் இன் த எக்ஸாமினேஷன் பிகாஸ் ஐ வாஸ் ஸ்லோ இன் ஆன்சரிங் த கொஸ்டின்ஸ். ஏன் அங்கே பிகாஸ் போடணுன்னா நம்ம காரணம் சொல்கிறோம். என்னால் அந்த பேப்பரை முழுசாக எழுத முடியல, எதனாலன்னா நான் ரொம்ப ஸ்லோவாக ஆன்சர் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ பட் ஆனான்னு சொல்லக்கூடாது, அதனால் அப்படிங்கிற காரணம் சொல்லணும். இட் ஸ்டார்டட் ரெய்னிங் ஸோ வி குட் நாட் ப்ளே. அதாவது மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, அதனால் எங்களால் விளையாட முடியல. இது ரெண்டுத்துக்குமே பிகாஸ்க்கும் சோக்கும் கொஞ்சம் பாருங்களேன். பிகாஸ் வந்து நம்ம வந்து செய்ய முடியாத வேலையை முதல்ல சொல்லிவிடுவோம், அதுக்கான காரணத்தை பின்னால் சொல்லும்போது பிகாஸ்ன்னு போடுவோம். இதில் பாருங்கள், இட் ஸ்டார்டட் ரெய்னிங், ஆல்ரெடி வந்து மழை பெய்யுது, அதனால் வி குட் நாட் ப்ளே அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வந்து அதனால் நம்ம வந்து செய்ய முடியாத வேலையை சொல்லும்போது சோன்னு போடுவோம். சப்போஸ் வி குட் நாட் ப்ளேன்னு முன்னால் வந்துருதுன்னா பிகாஸ் போட்டு ஏனெனில் இட் ஸ்டார்டட் ரெய்னிங் அப்படின்னும். ஸோ இந்த சோவும் பிகாஸுக்குமே நல்லா அந்த டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே செய்ய முடியாத வேலையை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கான காரணத்தை பின்னால் சொன்னால் பிகாஸ் போடுவோம். நம்ம வந்து இட் ஸ்டார்டட் ரெய்னிங், மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, அதனால் என்னால் இந்த வேலையை செய்ய முடியலன்னும் போது அதனால்னு போடும்போது ஸோ யூஸ் பண்ணுவோம். சி பாருங்கள், ஆஸ் ஐ காட் அப் ஏர்லி ஐ மேனேஜ் டு ரீச் ஸ்கூல் ஆன் டைம். ஏன் இஃப் போடாமல் ஆஸ் போடுறோன்னா, அவன் மேனேஜ்டு டு ரீச் ஸ்கூல் ஆன் டைம் சொல்லியாச்சு. நான் வந்து ஸ்கூல் வந்து டைமுக்கு நான் போய் சேர்ந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க இல்லைங்களா. அப்போ இஃப்னு போட்டால் ஒரு வேளை நான் சீக்கிரம் எழுதுன்னு ஆகிடும். அப்போ அதனால் ஆஸ் தான் போடணும். ஆஸ் ஐ காட் அப் ஏர்லி, நான் சீக்கிரம் எழுந்ததுனால நான் வந்து ஸ்கூலுக்கு கரெக்ட் டைமுக்கு போக முடிஞ்சுதுன்னு. டி பாருங்கள், தோ ஹி கமிட்டட் அ மிஸ்டேக் ஹி அப்பாலஜிஸ் அண்ட் ப்ராமிஸ் தட் ஹி வுட் நாட் ரிப்பீட் இட். இந்த இடத்துல தோவும் ஆண்டும் வரணும். ஓகேங்களா? பாருங்கள், திஸ் இஸ் ஹவு இட் மஸ்ட் பி டன். எப்படி நடக்கணுமோ அந்த மாதிரி நடந்திருக்குங்கிறது போது ஹவு யூஸ் பண்ணணும், நாட் வந்து வாட் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே. வெண்டர் saw the train moving slowly from the platform. அதாவது வெண்டர் என்ன பண்ணுறாரு, பார்க்குறாரு அந்த ட்ரெயின் வந்து ரொம்ப ஸ்லோவாக. தேர்ஃபோர் ஹி காட் இன், அதனால தான் அவர் என்ன பண்ணார், உள்ளே போனார் அப்படின்னு சொல்லி. அன்டில் ஹி காட் இன்லாம் வராது. அவர் ஸ்லோவாக போகிறத பார்த்ததுனால, அதனால் தேர்ஃபோர் அப்படின்றதுனால ஹீ காட் இன் அப்படின்னு சொல்லி அங்கே வரணும். ஜி பாருங்கள், ஐ வாஸ் நாட் வெல். இந்த இடத்துல வந்து முதல்ல என்ன சொல்லிட்டாங்க, ஐ வாஸ் நாட் வெல், அதனால் என்ன பண்ணலங்கிற காரணத்தை பின்னால் சொல்ல போகிறாங்க. அப்போ ஸோ ஐ டிட் நாட் அட்டெண்ட் த கிளாஸ், அதனால தான் நான் என்ன பண்ணல, கிளாஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின் போது. நெக்ஸ்ட் பாருங்கள், ஆல்தோ ஷி கேன் ட்ரைவ் ஷி ட்ராவல்ஸ் பை பஸ். ஓகேங்களா, அவளால் ட்ரைவ் பண்ண முடிஞ்சாலும் பஸ்ஸில் போனாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி வரும்.
அடுத்த பாருங்கள், அன்லெஸ் யூ ரெஜிஸ்டர் யுவர் நேம் யூ கேனாட் பார்ட்டிசிபேட் இன் த காம்படிஷன்ஸ். இஃப் யூ ரெஜிஸ்டர் யுவர் நேம் யூ கேனாட் பார்ட்டிசிபேட்னு வர முடியுமா? நீ ரெஜிஸ்டர் பண்ணணும், இல்லைன்னா பண்ண முடியாதுங்கிறத விட அன்லெஸ் நீ பண்ணலை அப்படின்னா உன்னால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுங்கிற அர்த்தத்தில் வர்றதுனால அங்கே அன்லெஸ்ன்னு போடணும். இஃப் யூ ரெஜிஸ்டர் யுவர் நேம்னா யூ கேன் பார்ட்டிசிபேட் இன் த காம்படிஷன்ஸ்னு வரும். ஓகேவா? அப்போ அந்த நாட்டுங்கிற நெகட்டிவ் வராது. அப்போ வரும்போது நம்ம இஃப் யூஸ் பண்ணலாம். எப்போ வந்து செகண்ட் சென்டென்ஸில் உன்னால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது கெனாட் அப்படின்னு போட்டாங்களோ அப்போ நீ வந்து அன்லெஸ்ஸுங்கிறது, அதாவது நீ ரெஜிஸ்டர் பண்ணி வைக்கல அப்படின்னா உன்னால் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாதுன்னு சொல்லணும். ஓகேவா? இஃப் யூ ரெஜிஸ்டர் யுவர் நேம் வந்தால் உடனே என்ன வந்திருக்கணும்? யூ கேன் பார்ட்டிசிபேட் இன் த காம்படிஷன்ஸ் தான் வந்திருக்கணும். ஜே பாருங்கள், ஆஸ் சூன் அஸ் மை ஃபாதர் அரைவ்டு ஹோம் ஐ நரேட்டட் த இன்சிடென்ட்டு. அதாவது எங்கள் அப்பா வந்த உடனேயே அப்படின்னு சொல்கிறோம்ல, எங்கள் அப்பா வந்து இம்மீடியட்டாகவே நான் என்ன பண்ணேன், அந்த இன்சிடெண்ட்டை நான் அவருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேங்கிறதுனால தான் ஆஸ் சூன் அஸ் அப்படிங்கிற அந்த இது வரணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். இதில் என்ன லிங்க் யூஸ் பண்ணுறோன்ட்டு, பி குயிக் டு ஹியர். கேட்கறது வந்து ரொம்ப வேகமாக கேட்டு அண்டு மேலும் என்ன பண்ணோம், பேசும்போது ஸ்லோவாக பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் அண்ட் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டில் பாருங்கள், ஏன் நெய்தர் யூஸ் பண்ணாமன்னா ஐ ஆம் நெய்தர் அன் ஆஸ்தட்டிக் இன் தியரி நார் இன் ப்ராக்டிஸ். எனக்கு வந்து இதுவும் தெரியாது அதுவும் தெரியாதுங்கிற அர்த்தத்தில் வர்றதுனால தான் அங்கே என்ன பண்ணுறோம், நம்ம நெய்தர் நாரை யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள், எம்மில் வி ஃபெயில் டு ஹார்னஸ் த ரெயின் வாட்டர் கான்சிக்வென்ட்லி வி சஃபர். அதனுடைய விளைவுனால் நாம் என்ன பண்ணுறோம், இப்போ சஃபர் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அர்த்தத்தில் வரும். என் பாருங்கள், மை பிரதர் வில் சர்டன்லி கிளியர் GRE ஃபார் ஹி ஒர்க்ஸ் ஹார்ட். அவன் வந்து நல்லா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுவான் அப்படின்றதுனால மை பிரதர் வில் சர்டன்லி கண்டிப்பாக என்ன பண்ணுவான், GRE டெஸ்ட்டை அவன் கிளியர் பண்ணுவான் அப்படின்ற மாதிரி அர்த்தம். இங்கே 8ன்னு போடக்கூடாது. 8னா இது வரையில்னு ஆகிடும். ஃபார்னா அவன் ஒர்க் ஃபார்ட் பண்ணதுக்காக அவன் கண்டிப்பாக அவன் என்ன பண்ணுவான், கிளியர் பண்ணிவிடுவான்னு நான் நம்புகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தத்தில் வருது. நெக்ஸ்ட் 8ல் இருக்குது. இது என்னோடய கொஸ்டின்ஸ் என்னென்னா, கம்பைன் த சென்டென்சஸ் அண்ட் ரீரைட் தெம் யூஸிங் த வேர்ட்ஸ் கிவன் இன் த ப்ராக்கெட்ஸ். இது லிங்கர்ஸ் அண்ட் கனெக்டர்ஸ் கீழே வருது இல்லைங்களா? அப்போ அவங்க வந்து ப்ராக்கெட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிகாஸ் கொடுத்துருக்காங்க. பிகாஸ்னால் உங்களுக்கு என்ன அர்த்தம் சொல்லியிருக்கேன், ஏனெனில் அப்படின்னா ஒரு காரணம் சொல்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற வேர்டு பிகாஸ். ஓகேவா? சோனா அதனால தான் அப்படின்வோம். பிகாஸ்னால் ஏனெனில். அப்போ வந்து காரணம் ஒன்று இருக்கும், ஒரு வேலை நடக்கும், அதை தான் காரியம்னு சொல்லுவாங்க. இங்கே கொடுத்துருக்கிறது பாருங்கள், த வெல் வாஸ் டீப். த வெல் வாஸ் டீப்புங்கிறது ஒரு காரணம், ரொம்ப ஆழமாக இருக்குங்கிறது. தேர்ஃபோர் த ஃபாக்ஸ் குட் நாட் கெட் அவுட் ஆஃப் த வெல். அதனால தான் அந்த ஃபாக்ஸால் அந்த அந்த கிணத்தை விட்டு வெளியே வர முடியல. அப்போ காரணம் என்ன, வெல் வாஸ் டீப்புங்கிறது தான் காரணம். அப்போ நம்ம அந்த வேலை செய்ய முடியலங்கிறத தான் நம்ம முதல்ல சொல்லணும், காரணத்தை பின்னால் சொல்லணும். அப்போ தான் பிகாஸ் பின்னால் போட முடியும். ஓகேங்களா? சோன்னு போடும்போது தான் நம்ம வந்து த வெல் வாஸ் டீப் அப்படியே இருக்கணும். ஸோ த ஃபாக்ஸ் குட் நாட் கெட் அவுட் ஆஃப் த வெல்லுன்னு வரணும். பிகாஸ் கொடுத்ததுனால நாம் என்ன பண்ணணும், த ஃபாக்ஸ் குட் நாட் கெட் அவுட் ஆஃப் த வெல் பிகாஸ் த வெல் வாஸ் டீப் அப்படின்னு சொல்லி நம்ம போடணும். புரியுதுங்களா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் என்னென்னு? சோன்னு கொடுத்தா முதல்ல காரணம் வரணும், அதுக்கப்புறம் உங்களோட காரியம் அது வேலை வரணும், நடுவில் நம்ம சோ போடுவோம். இங்கே பிகாஸ் கொடுத்ததுனால வேலையை முதல்ல போடணும், அதுக்கான காரணம் ஏன்னா அப்படிங்கிற அந்த காரணத்தை பின்னால் போடணும். ஸோ இப்போ உங்களுக்கு அது நல்லா கிளியராக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பாருங்கள், பி த ஒர்க் வாஸ் ஓவர். வேலை முடிஞ்சிடுச்சு. வி வென்ட் ஹோம். நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். நம்ம எதை யூஸ் பண்ண சொல்கிறாங்க, வென்னா எப்பொழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேலை முடிஞ்சிடுச்சு, நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோன்னா நம்ம தமிழில் சொல்லும்போதே யோசிச்சு பாருங்கள், எப்போ வேலை முடிஞ்சுதோ அப்போ நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். கரெக்டாக? அப்போ எப்போ வேலை முடிஞ்சுதோன்னா அப்போ வென் எங்கே வரணும், த ஒர்க் வாஸ் ஓவருக்கு முன்னால் வரணும். அப்போ வென் த ஒர்க் வாஸ் ஓவர், அப்போ அதை ஃபுல் ஸ்டாப் எடுத்துகிட்டு கம்மா போட்டுக்கிறோம். வி வெண்ட் ஹோம், நாங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். அப்போ வென் போடும்போது எங்கே போடுறோம், நம்ம ஃபஸ்ட்டு போட்டுட்டு அந்த ஃபுல் ஸ்டாப் எடுத்துகிட்டு அதை வந்து சிம்பிள் சென்டென்ஸாக நம்ம மாற்றிக்கிறோம். வி வெண்ட் ஹோம் அப்படின்னு போட்டுக்கிறோம். சி பாருங்கள், ஏ லைப்ரரி இஸ் எ பப்ளிக் பிளேஸ். வி சி எ நம்பர் ஆஃப் புக்ஸ் kept there for reading. அதாவது லைப்ரரிங்கிறது ஒரு பப்ளிக் பிளேஸு. அந்த இடத்துல நாங்கள் என்ன பண்ணுறோம், நிறைய புக்ஸ் எல்லாம் ரீடிங்காக வச்சுருக்கிறத பார்த்தோம். அப்போ அந்த பேர்னா எங்கே, அப்போ நாங்கள் எங்கே பார்த்தோமோ அது வந்து ஒரு லைப்ரரி, அது ஒரு பப்ளிக் பிளேஸாக இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ நம்ம என்ன பண்ணோம், வேறு எங்கே போடுறோம், இப்போ நம்ம சென்டரில் தான் போட போகிறோம். ஏ லைப்ரரி இஸ் எ பப்ளிக் பிளேஸ்
வேர் வி சி ஏ நம்பர் ஆஃப் புக்ஸ் கெப்ட் தேர் ஃபார் ரீடிங். புரிஞ்சுருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வேறு எங்கே வரணும், ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணும்போது எந்த இடத்துல நாங்கள் பார்த்தோமோ அப்போ இந்த பிளேஸ்க்கு பக்கத்தில், பப்ளிக் பிளேஸ்க்கு பக்கத்தில் வேறுங்கிற வேர்டை நம்ம ஜாயின் பண்ண வேண்டியிருக்கோம். நெக்ஸ்ட் டி பாருங்கள். த கல்ப்ரிட் வாஸ் காட் immediately he was taken to the police station. அப்போ அங்கே ப்ராக்கெட்டில் எதை யூஸ் பண்ண சொல்கிறாங்க, as soon as யூஸ் பண்ண சொல்கிறாங்க. விரைவில், உடனே அப்படின்னு அர்த்தம். நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். he was taken to the police station, அவனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. as soon as the culprit was caught, அதாவது இந்த கல்ப்ரிட்டை வந்து பிடிச்ச உடனே தான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு போனாங்கன்னு சொல்லணும். அப்போ as soon as எங்கே போடுவோம், ஃபஸ்ட்டே போட்டுருவோம். as soon as the culprit was caught, எவ்வளோ விரைவில் அவனை பிடிச்சாங்களோ உடனே என்ன பண்ணிட்டாங்க, he was taken to the police station. அந்த இம்மிடியட்லிங்கிற வார்த்தை திரும்ப வரக்கூடாது. as soon asன்னு போட்ட உடனே பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வெல் வாஸ் டீப்பில் அது வந்து காரணம், ஃபாக்ஸ் வந்து ஒரு காரியம், ஒரு வேலை செய்கிற வேலை. அப்போ அந்த நரி வெளியே வர முடியல. த ஃபாக்ஸ் குட் நாட் கெட் அவுட் ஆஃப் த வெல் பிகாஸ் த வெல் வாஸ் டீப். அதனால் ஏன்னா அந்த வெல் வந்து அந்த கிணறு வந்து ரொம்ப ஆழமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அடுத்ததில் பாருங்கள், வென்னை யூஸ் பண்ணும்போது வென் த ஒர்க் வாஸ் ஓவர் வி வெண்ட் ஹோம்னு இருக்கணும். தேர்டு பாருங்கள், ஏ லைப்ரரி இஸ் எ பப்ளிக் பிளேஸ் வேர் வி சி ஏ நம்பர் ஆஃப் புக்ஸ் கெப்ட் தேர் ஃபார் ரீடிங் அப்படின்னு எழுதணும். டி பாருங்கள், த கல்ப்ரிட் வாஸ் காட். அப்போ அது வந்து முன்னாலே as soon as போட சொன்னேன். ஸோ as soon as the culprit was caught he was taken to the police station. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், அடுத்த ஸ்லைடை பார்க்கலாம். நம்ம ஸ்லைடில் ஈலேருந்து பாருங்கள், ஒயில் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ண சொல்லி ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கு. ஒயில் அப்படின்னா அது செய்யும் பொழுது அப்படின்னு அர்த்தம். மேலே கொஸ்டின் என்ன கொடுத்துருக்கு, த பாய்ஸ் வேர் ஸ்டீலிங் மேங்கோஸ் ஃப்ரம் எ க்ரோ அட் த டைம் த ஓனர் ஆஃப் த க்ரோ கேம் இன். அதாவது அந்த நேரத்தில் அந்த ஓனர் என்ன பண்ணிட்டாரு, வந்துட்டார். அப்போ நம்ம எங்கே போடணும், அந்த வயலில் ஃப்ரண்ட்டில் போடணும். எப்போ வந்து பாய்ஸ் வந்து அந்த மேங்கோஸ் எல்லாம் எடுத்தாங்களோ அந்த கார்டனுக்குள்ளேருந்து, அப்போ வந்து அந்த ஓனர் வந்து உள்ளே வந்தாருன்னு அர்த்தம். ஸோ அப்போ அட் த டைம் எடுத்துகிட்டு வயலில் என்ன பண்ணணும், ஃப்ரண்ட்டில் போட்டுக்கணும். அடுத்து பாருங்கள், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ட் ஜூஸஸ் ஆர் ஹெசராஸ் டு ஹெல்த்து, தே லீட் டு கிட்னி ப்ராப்ளம்ஸ். நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ட் ஜூஸஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, மேங்கோ, பெப்சி, நிறைய கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் போட்ட ஜூஸஸ்லாம். அதெல்லாம் வந்து ஹெல்த்துக்கு நல்லதில்லை, அது கிட்னி ப்ராப்ளத்தை உண்டாக்குதுன்றாங்க. அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், அண்டு வந்து சேர்க்க சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து இந்த 2 சென்டென்ஸ்க்கு நடுவில் நம்ம அண்டு போட்டுக்கிறோம். அடுத்து பாருங்கள், ஆதித் ஹாஸ் பீன் ப்ரமோட்டட், ரஞ்சன் ஹாஸ் பீன் ப்ரமோட்டட். ஆதித்தும் ப்ரமோட் ஆகிட்டான், ரஞ்சனும் ப்ரமோட் ஆகிட்டான். ஆஸ் வெல் அஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. ஆஸ் வெல் அஸ்னால் 2 பேரும், இவனும் ப்ரமோட் ஆனால் அவனும் ப்ரமோட் ஆனால். அப்போ 2த்தையும் சேர்த்து ஒரே சென்டென்ஸாக சொல்லும்போது ஆதித் ஆஸ் வெல் அஸ் ரஞ்சன் ஹாஸ் பீன் ப்ரமோட்டட் அப்படின்னு சொல்லி வரணும். நெக்ஸ்ட் பாருங்கள், சீசர் வாஸ் டிக்ளேர்டு எம்பரர், தி கான்ஸ்பிரேட்டர்ஸ் கில்ட் ஹிம். அப்போ ஆஃப்டர் யூஸ் பண்ண சொல்கிறாங்க. ஆஃப்டர்னால் பிறகுன்னு அர்த்தம். அப்போ சீசர் வந்து எம்பரராக டிக்ளேர் பண்ணாங்க, கான்ஸ்பிரேட்டரில் கொலை பண்ணிட்டாங்க. இப்போ ஆஃப்டர் சீசர் வாஸ் டிக்ளேர் த எம்பரர் த கான்ஸ்பிரேட்டர்ஸ் கில் ஹிம் அப்படின்னு சொல்லி நம்ம போடணும். இப்போ வந்து வித் ஆன்சர்ஸோட பாருங்கள், உங்களுக்கு வித் ஆன்சர்ஸில் என்ன இருக்குது அப்படின்னு இந்த ஸ்லைடில், while the boys were stealing mangoes from a grove the owner of the grove came in. அப்போ வந்து ஒயிலுங்கிறது முன்னால் வரணும்னு சொன்னேன். அப்புறம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்டு ஜூஸஸ் வந்து ஆர் ஹெசராஸ் டு ஹெல்த் அண்ட் அந்த இடத்துல ஜாயின் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஜியில் வந்து ஆதித்து அதுக்கப்புறம் ரஞ்சன் 2 பேரும் சேர்த்து ஒரே சென்டென்ஸாக மாற்றணுங்கிறதுனால ஆதித் as well as ரஞ்சன் has been promoted அப்படின்னு as well asன்னு வந்தால் அந்த இடத்துல சேர்க்கணும். இதில் பாருங்கள், ஆஃப்டர் சீசர் வார் டிக்ளேர் த எம்பரர், அவர் வந்து சீசரை வந்து எம்பரராக டிக்ளேர் பண்ணதுனால என்ன பண்ணிட்டாங்க, பண்ண பிறகு கான்ஸ்பிரேட்டர்ஸ்லாம் அவரை கொலை பண்ணிட்டாங்க. கான்ஸ்பிரேட்டர்ஸ் கில் ஹிம் அப்படின்னு போட்டிருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ இது வந்து உங்களுக்கு இது கிளியராக புரிஞ்சுக்கணும் நினைக்கிறேன். இதோட யூனிட் 2ஓட உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் மெட்டீரியல் முடிஞ்சிருது. ஏன்னா புக் பேக் எக்ஸசைசஸ்ஸு அதில் இந்த கன்ஜங்ஷன்ஸ் எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம். உங்களுக்கு நைஸ் கப் ஆஃப் டீ ரெடியூஸ் சிலபஸில் இல்லை. ஆனால் இப்போ புதுசாக அந்த சிலபஸில் ரெடியூஸ்டு கொடுப்பாங்களா இல்லை, இந்த லெசன் உண்டான்னு தெரியல. அதனால் நைஸ் கப் ஆஃப் டீ லெசன்ஸ் நான் டீச் பண்ணியிருக்கேன். போம் கண்டிப்பாக உண்டு. கேஷுவனாட்ரி உங்களுக்கு கேஷுவனாட்ரி லைன் பை லைன் டீச் பண்ணியிருப்பேன். அதை நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்லைடில் இருக்க கொஸ்டின் ஆன்சர்ஸ், இஆர்சி எல்லாமே வித் ஆன்சர்ஸ், கீ ஆன்சர்ஸோடு உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த கன்ஜங்ஷன்ஸ் எல்லாமே யூனிட் 2ல் வர ஒரு கிராமர் பார்ட்டு தான். ஸோ நீங்கள் யூனிட் 2 கம்ப்ளீட் மெட்டீரியல் அப்படின்னு நீங்கள் எடுத்திங்கனாலே
ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் இந்த லோகோவை டச் பண்ணி ப்ளேலிஸ்ட்டில் போயிட்டு யூனிட் 2 கம்ப்ளீட் மெட்டீரியலுங்கிற அந்த ப்ளேலிஸ்ட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு லெசனு, அப்புறம் கொஸ்டின் ஆன்சர்ஸு, போமோட கொஸ்டின் ஆன்சர்ஸு, அதுக்கப்புறம் கிராமர் பார்ட்டு, அந்த புக் பேக்கில் இருக்க அந்த கிராமர் எக்ஸசைசஸ்ஸு மொத்தமே அப்படியே உங்களுக்கு அந்த ஃபுல் லெசனும் உங்களுக்கு வந்து அந்த யூனிட் ஃபுல்லாக கவர் ஆகிடும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலையும் அது ரொம்ப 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 ஈஸியாக இருக்கும். ஸோ வில் மீட் ஆன் யூனிட் 3 நவ். யூனிட் 3யோட செலிப்ரேஷன் ஆஃப் பீயிங் அலைவ் ஆல்ரெடி லெசன்ஸ் நான் வந்து எடுத்துட்டேன். ஆல் த வேர்ல்ட்ஸ் ஸ்டேஜும் நான் வந்து நிறைய பார்ட்டாக போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். ஒன்லி திங் இப்போ நம்ம கிராமர் பாட்டு மட்டும்தான் அதில் முடிக்கணும். நம்ம கிராமர் பாட்டை நான் சீக்கிரத்தில் ரிலீஸ் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போ எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் 11th இருந்தாலும் 12th இதே சிலபஸ் தான் உங்களுக்கு. ஸோ 12th போர்ஷன்ஸும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி 11th நான் ஒரு யூனிட்டாக இப்போ நான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஆல்ரெடி லெசன்ஸ் எல்லாம் முடிச்சிருக்கேன். ஸோ நீங்கள் 10th இருந்தாலும் நீங்கள் இந்த கிராமர் பாட்டெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 11th 12th 2 வருஷத்துக்கும் இங்கிலீஷு உங்களுக்கு கம்ப்ளீட் மெட்டீரியல் இந்த வீடியோஸில் கிடச்சிரும். ஓகேங்களா? 10th வரைக்கும் இருக்க மேக்ஸ் பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கு சப்போஸ் நீங்கள் 11th 12th மேக்ஸ் குரூப் எடுத்திருந்தீங்கன்னா இதில் இருக்க பேசிக்கான ட்ரிக்னாமெட்ரி, ஃப்ராக்ஷன்ஸு, இன்டீஜர்ஸ்லாம் உங்களுக்கு பேசிக்காகவும் புரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு பெரிய பெரிய சம்ஸ் போடவும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேங்க்யூ சில்ட்ரன். டூ சப்ஸ்கிரைப் ஃபார் திஸ் சேனல். தேங்க்யூ.